வணக்கம். இன்றைய கவிதையின் தலைப்பு ஃப்ராக்டல் மந்திரம் அல்லது சிற்றுருவில் பேரரண்ட பிரதிபலிப்பு. கவிதை பின்புலம். சிறியதில் பெரியது அடங்கியிருக்கும் ரகசியம்தான் ஃப்ராக்டல். த சீக்ரெட் ஆஃப் த ஹோல் வித்தின் த ஃப்ராக்மெண்ட். இக்கவிதை கடல் அலை, மரக்கிளை, இலையின் நரம்புகள், மேகம், சூரியன் போன்ற பல்வேறு இயற்கையில் காணப்படுபவற்றில் ஃப்ராக்டல் எவ்வாறு வெளிப்படுகிறது என்பதை வர்ணிக்கிறது. இனி கவிதைக்குள் செல்வோம். ஒரு கடற்கரையோரம். காற்றின் விரல்கள் விளையாட கடல் தன் மூச்சை வெளியேற்றி மீண்டும் இழுக்க ஒவ்வொரு அலையும் தன் தாய்முகத்தின் நிழலை தேடி வந்து விழுந்து சிதறும் முத்துக்களாய். கடல் அலையின் சிறிய நுரைத்துளியில் பதிந்திருக்கும் முழு கடலின் மூச்சு, இதுதான் ஃப்ராக்டலின் இதய துடிப்போ? ஓடையின் சிறு சிந்தல்கள் ஆற்றின் பெரு ஓட்டமாய். முதல் துளி விழுந்த வெள்ளத்தின் முடிச்சில் கடல் முழுதும் சுருண்டு கிடக்கும். ஒரு கிளிஞ்சிலின் சுருள்களில் ஆழிகளின் ஆவேசம் ஒலிக்கும். மணலில் உதிர்ந்த அந்த முத்துக்கள் பூகம்பங்களின் பூர்வ கதை கூறும். வேல்களில் ஒட்டிய மணல் துகள்களிலேயே கடற்கரை முழுவதும் உறங்கும். காற்றில் ஆடும் மரக்கிளை ஒன்றின் ஒவ்வொரு சிறு கிளையிலும் பெருங்கிளையின் வடிவம் பேசும். ஒவ்வொரு இலையிலும் மரத்தின் படிமம் பதியும். அதே கிளையின் சிறு முடிச்சில் அமர்ந்திருக்கும் முழு மரத்தின் வாழ்க்கை வரைபடம். அதே சின்னஞ்சிறு இலையின் நரம்பொன்றில் பெருங்காட்டின் படர்தல் மறைந்திருக்கும். நம் மூளையில் கிளைக்கும் நரம்பின் இழையகத்தில், அதன் வலையில் பிரபஞ்சத்தின் மின்னல் வடிவங்கள் ஒளிரும். பேரிகை கொட்டிய படி மின்கொடிகள் ஓடும். மண்ணில் விழும் மழையின் சிறு சொட்டில் உலகின் பனிப்பந்து சுழலும். மேக கூட்டங்களின் கரைகாணா பரப்பில் பனித்துளியின் படிக கோடுகள் கேள்வி கேட்கும். மலைத்தொடரின் உச்சி முதல் அடிவரை சிறு கல்லின் சிதைந்த விளிம்பை மீண்டும் மீண்டும் காணலாம். புயல் காற்றின் சுழல் கையொப்பம் ஒரு பூச்சியின் இறக்கையில் வரையப்பட்ட சித்திரம். உலகம் சுருங்கிய நுண்குழாய்களில் பால்வெளியின் விரிவு பதியும். கண்ணின் வளையில் படர்ந்த சிறு நாளங்கள் நட்சத்திர கூட்டங்களை பார்க்கும். ஓர் உப்புளத்தின் விரிந்த வெண்பரப்பில் சொட்டு சொட்டாய் சேர்ந்த உப்புத்திரைகள் இமாலய பனிப்பாறையின் படிமலர்ச்சியை மீண்டும் மீண்டும் அறிவிக்கும். ஆறு பிரியும் மணல் விரல்களில் சிந்திய ஜீவநதிகள் ஓடும். பனித்துளியில் சுழலும் பருவங்களைக் காண். ஒவ்வொரு மணல் துளியும் ஒரு நட்சத்திரம், ஒவ்வொரு நரம்பு துடிப்பும் ஒரு பேராறு. நாம் அனைவரும் இயற்கையில் மீள் தோன்றும் மாய கண்ணாடிகள். இயற்கையின் கைவண்ணம் இதுவே. ஒரு வடிவம், பல அளவுகளை மீளுருவாக்கம். ஒரு ரகசியம், பல்லாயிரம் வழிகளில் பயணம். முழுமை தன் கருவை எல்லா சிறியவற்றிலும் ஒளித்து வைத்தது. ஒவ்வொரு மூலக்கூறும் ஒரு பிரபஞ்சத்தின் கதை. ஒவ்வொரு சிற்றுருவும் ஒரு பேரண்ட பிரதிபலிப்பு. ஆம், சிறியதின் மடியில் பெரியது உறங்குகிறது. அனைத்தும் ஓர் ஒற்றை வடிவத்தின் பல்வேறு மூச்சுகள். இந்த ஒழுங்கு இயற்கையின் மித்திய கீதம். எங்கும் ஃப்ராக்டல், எதிலும் ஃப்ராக்டல். ஃப்ராக்டல் மந்திரம் இதுதான். நீ ஒரு சிறிய பிரபஞ்சம். உன்னுள்ளே பல உலகங்கள் உறங்குகின்றன. ஆக்கம் ஆதிச் சக்திவேல்.